இன்னைக்கு மஞ்சுஸ் கிச்சனோட என்ன ஸ்பெஷல்னு நம்ம பார்க்கலாமா? இன்னைக்கு மஞ்சுஸ் கிச்சனோட ஸ்பெஷல் வந்து தொன்னை பிரியாணி. பெங்களூர் சைடெல்லாம் இது கொஞ்சம் ஃபேமஸ், அதனால டேஸ்டாகவும் இருக்கும் ப்ளஸ் நல்லாவும் இருக்கும். சுட சுட தொன்னை பிரியாணி, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை நம்ம சூடாக வேணுமா ஒருத்தருக்கு பொரிச்சு கொடுத்துருக்கான். அப்புறம் ரைத்தா. இதுதான் எங்களோட வீட்டோட இன்னைக்கு ஸ்பெஷல். உங்களோட வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.